ஆல் வெல்கம் டு ஜான்சிஸ் கிச்சன். இன்றைக்கி வெனஸ்டே ஜியோக்குடைய லஞ்ச் பாக்ஸ் மெனு என்னென்னு பார்த்துடலாம். எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு புரிஞ்ச உடனே அரை வெங்காயம் வெட்டி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோடவே கரம் மசாலாவும் சேர்த்து வதக்கியிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்து அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் வெறும் மிளகாத்தூளும் சேர்த்து வதக்கிட்டு அடுத்து அரைச்சி வச்சிருக்கிற 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கிட்டேன். தக்காளி வதங்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தளத்தவி இறக்கி வச்சாச்சு. இந்த பக்கம் சைட் டிஷ்க்கு கொஞ்சமாக சிக்கன் எடுத்திருக்கேன் போன்லெஸ்ஸாக. அதோட ஒரு அரை உருளைக்கிழங்கு, 1/4 வெங்காயம், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, மிளகு, அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு இதை பேட்டிஸ் மாதிரி தட்டி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் சிக்கன் சேர்த்துருக்கதே குழந்தைங்களுக்கு தெரியாது. டேஸ்ட் கட்லெட் மாதிரி இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் அவ்வளோவா இருக்காது. தக்காளி சாதம் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு, அதை பேக் பண்ணிக்கலாம். அடுத்து சிக்கன் பேட்டிஸும் ரெடி ஆகிடுச்சு. அதில் ஒரு 2 பீஸ் பேக் பண்ணிக்கிட்டேன். கூடவே குக்கும்பரும் கேரட்டும் சேர்த்து பேக் பண்ணிட்டேன். இதுதான் வெனஸ்டே லஞ்ச் பாக்ஸ் மெனு ஜோ குட்டிக்கு. அடுத்து ஸ்நாக்ஸுக்கு பிரெட் அண்ட் ஜாம் பேக் பண்ணியிருக்கேன். நாளைக்கு மெனுவோடு சந்திக்கிறேன். பாய்.